ஹாய் காய்ஸ், இன்றைக்கி சண்டேயோட டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். காலையில் இருந்துச்சு எப்போதும் போல் மோர் குடிச்சிட்டு அப்படியே வாக்கிங் போயில தான் அந்த மங்கிலாம் எந்திரிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு இருந்துச்சு. சண்டையும் போட்டுட்டு இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு வரையிலேயே அதை அப்படியே அதே மங்கியவே பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்தோடனே டீயும் சேமியாவும் காலையில் சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஃபிஷ் தான் இன்றைக்கி. அதை மேக்னேட் பண்ணதுக்காண்டி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி வச்சுட்டு இருந்தேன். மாங்காய் போட்டு வைக்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்போ ஜன்னல் வழியாக அந்த மங்கி வந்து எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சுட்டு இருந்தது. அதில் அப்படியே மீன்லாம் போட்டு நல்லா கொதிக்கட்டும்னு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மேக்னேட் பண்ணதை எடுத்து பொரிச்சு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இப்போ ரைஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை வச்சுக்கலாம். அடுத்து மீன் குழம்பு. எனக்கு மீன் குழம்புல போட்டது வந்து ஃபிஷ் பிடிக்காது, அதனால் மாங்காய் மட்டும் போட்டுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக தர்பூசணியோட முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த பெயிண்டிங் நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.